ஹாய் காய்ஸ், பார்த்தீங்கன்னா பெரியப்பா சரியான அங்கே கெல்ட்டி எல்லாமே மாட்டிச்சு. டோர் அடித்து பார்த்தோம், 30 முள் நான் வச்சு நல்லா அடித்து பார்த்தது. பெரியப்பாக்கு சரியான ஸ்ட்ரைக்கு. நான் ஃபுல்லாக தர ஃபுல்லாக மீன் தான். என்ன லக்கி, இவங்க ஃபுல்லாக கெல்த்தி மாப் தான். கெல்த்தி மாப் வந்துச்சு காய்ஸ், அதனால தான் நல்லா மாட்டியிருக்கு. கெல்த்தி லைட்டாக ஒரு சின்ன பொடி ஊடா அதெல்லாம் மாட்டியிருக்கு காய்ஸ். இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், அந்த பெல்லை தொட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அதை பார்த்து இந்த மாதிரி இதை பார்க்கலாம். நாங்கள் சரியாக இல்லை, தரமாக இருக்குது. Okay guys, thank you for watching. Bye bye.